பொங்கல் விழானா பரிசு விழானா இப்படித்தான் சிறப்பா இருக்கணும். பல்வேறு போட்டிகளை நடத்திய கவுன்சிலர், பட்டையை கிளப்பும் பரிசுகள், ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷின், எல்இடி டிவி மற்றும் 400 பேருக்கு குக்கர் உள்ளிட்ட ஏராளமான பரிசு பொருட்கள். முகலிவாக்கத்தில் களை கட்டிய தமிழர் திருநாள். காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஆலந்தூர் வடக்கு பகுதி 156வது வட்ட திமுக சார்பாக கவுன்சிலர் ஜே செல்வேந்திரன் நடத்திய இந்த பொங்கல் விழாவில் சிலம்பம் செய்தல், தீப்பந்தம் சுற்றுதல் மற்றும் அந்த பகுதி பெண்களுக்கு கோல போட்டி என ஏராளமான வீர விளையாட்டுகளும் நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு கோலாகலமாக பொங்கல் கொண்டாடப்பட்டிருக்கிறது. விழாவில் கலந்து கொண்ட அமைச்சர் தாமோ அன்பரசன், போட்டிகளில் வெற்றி பெற்ற முதல் 10 பேருக்கு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மெஷின், டிவி, அடுத்த 50 பேருக்கு குக்கர் மற்றும் போட்டிகளில் கலந்து கொண்ட சுமார் 400 பேருக்கு ஹாட் பாக்ஸ் உள்ளிட்ட பல வகையான பரிசுகளை அள்ளி அள்ளி வழங்கினார்.